மாவட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த வட சுரண்டல் என்பது தற்போது தேசிய ரீதியில் ஒரு பார்வையாக பார்க்கப்படுகின்ற ஒரு மாவட்டமாக இந்த மன்னார் காணப்படுகிறது. මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ගත්තහම ජාතික වශයෙන්ම සම්පත් සූරා කෑම කියන කාරණාව යටතේදී කතා වෙන කතා බහට ලක් වෙන
ප්‍රදේශයක් බවට පත් වෙලා තියෙනවා. ஒரு புறம் கடல் சூறையாடப்படுகிறது, இன்னொரு புறம் தரை சூறையாடப்படுகின்றது, இன்னொரு புறம் காற்று கூட இன்று சூறையாடப்படும் ஒரு நிகழ்வை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. එක පැත්තකින් මුහුද සූරා කරනවා, අනිත් පැත්තෙන් ගොඩබිම සූරා කරනවා, තවත් පැත්තෙන් සුළඟ සූරා කරන අවස්ථාවක් තමයි මේ දකින්නට තියෙන්නේ. இந்த செயற்பாடுகளால் இங்கு வாழ்கின்ற மக்கள் தங்களது வாழ்வாதாரத்தை தினம் இழந்திருக்கின்றார்கள், இணக்கம் போகின்றார்கள் என்பதை பதிவு செய்கின்றனர். ඉතින් මේ කාරණා නිසා මෙහි ජීවත් වෙන මිනිස්සු තමන්ගේ ජීවනෝපායන් ගොඩාක් අහිමි කරගෙන තියෙනවා, තවමත් අහිමි වෙන්න ඉඩ තියෙනවා. குறிப்பாக மீனவ சமூகம் சார்ந்து அந்த மக்களின் சார்பாக நான் பேச வந்திருந்தபடியால் இந்த மீன்பிடி தொடர்பாக குறிப்பாக இந்திய மீனவர்களின் இந்த அத்துமீறிய வருகை அவர்களால் செய்யப்படும் அந்த தொழில்முறையின் காரணமாக தினம் தினம் வாழ்வாதாரத்தை இழக்கும் மக்களாக இந்த மன்னார் பகுதியில் வாழ்கின்ற மக்கள் காணப்படுகின்றனர். විශේෂයෙන් දීවර ජනතාව නියෝජනය කරමින් මම මෙතනට ඇවිල්ලා කතා කරන්න යන විශේෂයෙන් දීවර ජනතාව හැටියට ඉන්දිය ට්‍රෝලර් යාත්‍රා වෙන්න පුළුවන්, ඔවුන්ගේ තහනම් ආම්පන්න වෙන්න පුළුවන්. මේ නිසා දෛනිකව දිනෙන් දින මේ දීවර ජනතාව තමන්ගේ ජීවනෝපාය අහිමි කරමින් සිටිනවා. குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே இரண்டு தொழில்முறைகள் இரண்டு கண்களாக காணப்படுகின்றது. மீன்பிடி ஒன்று, அடுத்தது விவசாயம். மீன்பிடி என்பதை நாம் எடுத்துக்கொண்டால் மன்னார் தீவு என்பது 40க்கும் மேற்பட்ட மீனவ சங்கங்களும் 15,000 மீனவர்களையும் அவர்களோடு சேர்ந்த உறவுகளாக 50,000 வாழ்வாதாரத்தை நம்பிய மக்களுமாக இந்த தீவில் காணப்படுகின்ற மக்கள் இருக்கின்றார்கள். විශේෂයෙන් මන්නාරම ගත්තාම ප්‍රධාන වශයෙන් ජීවනෝපාය ප්‍රධාන වශයෙන් දෙකකට ගන්න පුළුවන්. එකක් දීවර කටයුතු, අනිත් පැත්තෙන් ගොවිතැන් කටයුතු. විශේෂයෙන් දීවරයන් ගත්තාම දීවර සමිති 40කට වඩා තියෙනවා. ඒකෙනු දීවර ප්‍රදේශයන් තියෙනවා. ඒ වගේම 50,000කට යා දීවර ප්‍රජාවන් මේ ජීවනෝපාය තුළ ජීවත් වෙන පිරිසක් බවට ඉන්නවා. இதற்கப்பால் மறைமுகமாக அந்த மீனை கொள்வனம் செய்வது, விற்பனை செய்வது, அதை கரைபாடாக பகிர்வது என்பது தொழிலூடாக பலர் இந்த மீன்பிடி சார்ந்த தொழிலை மாத்திரமே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் மக்கள் தான் இந்த மன்னாரில் இருக்கிறார். ඒට අමතරව මේ දීවර කර්මාන්තය ආශ්‍රිතව විවිධාකාර ක්‍රියාකාරකම් වල තමන්ගේ ජීවනෝපාය කරගත් පිරිස බහුතරයක් ජීවත් වෙන ප්‍රදේශයක් තමයි මන්නාරම. இருந்த போதிலும் இந்த மீன்பிடியை ஊக்குவிப்பதற்கோ அதில் உள்ள தடைகளை நீக்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை நிறைவேற செய்வதற்கோ இந்த அரசோ சரி அல்லது இங்கு இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் என்று கூறிக்கொள்ளும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது. නමුත් කිසිදු දේශපාලඥයෙක් එහෙම නැත්නම් අපේ පාර්ලිමේන්තුවේ ඉන්නා වූ නියෝජිත ජනතා නියෝජිතවරු මේ ජනතාව ගැන කිසිදු සලස්මක් නැහැ, ඕන් වෙනුවෙන් ඕන්ව සංවර්ධනය කරන්න කිසිදු වැඩපිළිවෙලක් නැහැ කියන එක ඉතාමත් කනගාටුදායකයි. உங்களுக்கு தெரியும், அண்மையிலே இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார். எங்களது கௌரவ ஜனாதிபதி அவர்களோடு நிறைய ஒப்பந்தங்கள் செய்திருந்தார். அதில் பாதுகாப்பும் இருக்கின்றது. அது சார்ந்த பல ஒப்பந்தங்கள் இன்னும் எது கையொப்பமிடப்பட்டது தெளிவில்லாமல் இருக்கின்றது. மக்களுக்கு முன் சொல்ல தயங்குகிறார்கள். அதில் மீன்பிடியில் சார்ந்திருக்கலாம் என்று நாங்கள் அச்சப்படுகிறோம். ඉතින් අපි දන්නවා මේ මෑතකදී ඉන්දිය අගමැති අග්‍රාමාත්‍යතුමා නරේන්ද්‍ර මෝඩි මැතිතුමා ආපු වෙලාවේ අපේ ජනාධිපතිතුමත් එක්ක එකතු වෙලා ගිවිසුම් කිහිපයකටම එකඟ වෙලා නැත්නම් ගිවිසුම් ගත වුණා. ඒක තුළ අපේ ආරක්ෂාව තියෙන්න පුළුවන්. ඒ වගේම මේ ගිවිසුම් වල ඇත්තටම මොනවද තියෙන්නේ කියලා අපි තාම දන්නේ නැහැ. ඒ තුළ දීවර කටයුතුත් ඇති කියලායි අපි හිතන්නේ. அவ்வாறான යුද්ධයේ කිසි වෙලාවක ජනතාවගේ හෝ ප්‍රජාවන්ගේ වමනාව නෙවෙයි. එය ලෝක බලවතුන්ගේ වමනාව උඩ මහා විශාල ඉඩම් මංගලය, ස්වභාවික සම්පත් මංගලය දක්වා අරගෙන තියෙනවා. ඒට විරුද්ධව තමයි අපි ගෝලීය ගොවි ව්‍යාපාරයක් දක්වා වූ ගමන අරගෙන යන්නේ. இந்த யுத்தம் மக்களுடைய தேவை அல்ல, அது உலகளாவிய மட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் அதிகாரிகள் அல்லது பலம் வாய்ந்தவர்களின் தேவைக்காக இடம்பெறுகின்றது. எனவே காணி அல்லது நிலம் அபகரிப்பு மாத்திரமல்ல, இயற்கை வளங்களையும் அபகரிப்பு இந்த யுத்தத்தின் பேரில் இடம்பெறுவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். පීඩනය, මර්ධනය මේ මොනවද? මේවා වචන විතරද? මේවා අපේ ජීවිතයත් එක්ක බැඳිලා තියෙන්නේ කොහොමද? එදිනෙදා ජීවිතය ඇතුලේ අපි ගොවිතැනේදී, අපි දීවර විමේ දීවර වෙරළදී, එහෙම නැත්නම් අපි විවිධ තැන්වලදී අපේ ජීවිත අරගලයේදී මේ දේවල් මුණ ගැහෙන්නේ කොහොමද කියන ප්‍රශ්නය බේරුම් කර ගැනීමත්, ඒ ප්‍රශ්න විසඳා ගැනීම සඳහා තීරණාත්මකව සංවිධානය වීමත්
ඉතාම අවශ්‍ය කාරණයක් බවට අපි තේරුම් ගන්න තියෙනවා. இந்த மேடையில் உங்களை அலங்கரித்திருக்கும் சொற்களை பார்க்கும்போது வெறுமனே வார்த்தைகளா, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சுரண்டல் இவ்வாறான விடயங்களை பார்க்கும்போது விவசாய சக்தி இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல. நாங்கள் அன்றாடம் விவசாயிகளாக, தொழிலாளர்களாக, மீனவர்களாக, இன்னும் பல உற்பத்திகளில் ஈடுபடுகின்ற மக்களாக அன்றாடம் நாங்கள் முகம் கொடுக்கின்ற எங்களுக்கான பிரச்சனைகளாக இருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனைகளை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்வு காண வேண்டும். தீர்வு காண வேண்டும் என்றால் நாங்கள் அனைவரும் சரியாக ஒருங்கிணைந்து ஒன்று சேர வேண்டும். இந்த நாட்டிலே பல்வேறு பகுதிகளிலே வாழக்கூடிய மக்கள் ஒன்று திரண்டு அடக்குமுறை, ஒடுக்குமுறை மற்றும் சுரண்டலுக்கு எதிராக இந்த மன்னார் நகரிலே அணிதிரண்டிருப்பது வரலாற்று மிக முக்கியமான ஒரு மேலினமாக கருதப்படுகின்றது. இந்த மேலினம் இந்த நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியும் சொல்ல இருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்திலே கூற விரும்புகின்றேன். இவ்வாறான ஒரு மேலினம் இந்த நாட்டிலே வரலாறு காணாத ஒரு மேலினமாக இருக்கும். எதிர்காலத்தில் கூட இந்த மேலினம் எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு வழிகாட்டலாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மேலினமாக இருக்கின்றது. இந்த நாட்டிலே தெற்கிலிருந்து வடக்கிற்கு இன்று மக்கள் வந்திருக்கின்றார்கள். அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது உரிமை குரலுக்காக போராட வேண்டும் என்ற அந்த செய்தியை சொல்வதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் விவசாயிகள். எங்களது உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உரிமைகளை போராடி பெற வேண்டும் என்பதற்காக நாட்டில் இன, மத, குல பேதமின்றி இன்று மன்னார் நகருக்கு திரண்டிருப்பது வரலாற்று முக்கியத்துவமான ஒரு விடயம்.